ஹெல்தி ஸ்னிக்கர்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்கிற வெரைட்டி டேட்ஸ் எடுத்துக்கோங்க. கத்தி வச்சு லைட்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற சீடை ரிமூவ் பண்ணிடுங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு தொலி எடுத்த வேர்க்கடலை ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு டேட்ஸ்குள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. இது மேலே ஹோம்மேட் பீனட் பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபி வேணும்னா காமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா டேட்ஸையும் ஸ்டஃப் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடானதும் மேலே இன்னொரு போல் வச்சுட்டு டார்க் சாக்லேட் மெல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்டஃப் பண்ண எல்லா டேட்ஸையும் 1 by 1 போட்டு நல்லா கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு டார்க் சாக்லேட் பதிலாக மில்க் சாக்லேட் பிடிக்கும்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்னிக்கர்ஸில் லைட்டாக ஒரு சால்ட்டி டேஸ்ட் வரும். அதுக்காக மேலே கொஞ்சமாக சால்ட் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. இதை 30 to 40 minutes ஃப்ரீசரில் செட் பண்ண வச்சுட்டு எடுத்தோன்னா ஹெல்தி ஸ்னிக்கர்ஸ் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.